what's up everybody? Welcome to my YouTube channel, The Happy Man. முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. நான் எமிரேட்ஸில் வேலை பார்க்குற ஒரு கேபின் க்ரூ. உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கேன். அந்த கேப்பில் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா சிங்கப்பூர். ஸோ சிங்கப்பூரில் நமக்கு 30 hours 30 மணிக்கு லேவர் கிடச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம மிடில் ஆஃப் த சிட்டி ராஃபல் சிட்டியில் இருக்கோம் ஆக்சுவலி. ஸோ அப்படியே நம்ம ரூமை பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய ரூமு. ஸோ கொஞ்சம் வைடாங்களை போட்டு காமிச்சு தரேன். பரவாயில்ல, சிட்டியோட நடுக்கு இருந்தாலும் ஓரளவுக்கு ஆவரேஜாக ஒரு நல்ல ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியே இருந்துட்டு இன்றைக்கி பிளான்ஸ் என்னத்தைனா அப்படியே சுற்றி கறங்கிட்டு லைட்டாக டின்னர் போயிட்டு அப்புறம் இந்த ஊரில் இந்த சரௌண்டிங்கில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் ஒன்று பார்த்துட்டு திரும்ப ரூமுக்கு வந்து தூங்கிட்டு காலை எழும்பி ஒரு ரன்னிங், அப்புறம் காலை எழும்பி எங்கெங்கே சுற்ற முடியுமோ அங்கேயும் பார்த்துட்டு அடுத்துட்டு வந்து துபாய் வர்றது தான். ஸோ இதுக்கு முன்னாடி என்னென்ன கவர் பண்ண முடியுமோ அதை கவர் பண்ணி நான் எப்படி பார்க்குறேனோ இந்த உலகத்தை அப்படி உங்கள் எல்லாருக்கும் என்னோடய சேனலில் காமிச்சு தரேன். ஸோ stay tuned to watch more video and let's see. ஸோ guys, அப்படியே வந்துட்டு நம்ம கையில் ஒரு அற்புதமான பெரிய ஒரு மேப் இருக்குது. அதையும் எடுத்துகிட்டு நம்மளுடைய தோல் பையையும் போட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்ப வேண்டியது தான். ஸோ சந்திப்போம். இதுதான் ஹோட்டலோடைய மெயின் லாபி. நம்ம அதில் இருந்து அப்படியே நடந்து நம்ம எக்ஸிட்டை தேடி போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி கரெக்டாக போகிறோமான்னு தெரியல, பட் இங்கே கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. இது கொஞ்சம் கூட பக்கமாக இருக்கும். ஸோ காய்ஸ், இதுதான் ஹோட்டலுக்கு வெளியே. சிங்கப்பூரை பொறுத்தவரைக்கும் எப்போவுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தாங்க. ஆக்சுவலி எனக்கு இது ஸ்டோரி உண்மையான ப்ராப்பரான ஸ்டோரியை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, பட் நான் சிம்பிளாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தரணும்னா, சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துக்கு நடுக்க சிங்கப்பூர்னு சொல்லி ஒரு நாடு இருக்குது. சுற்றி பார்த்தோன்னா இந்தோனேஷியா, மலேசியா, அப்புறம் வந்துட்டு தாய்லாந்து, அந்த எல்லா சரௌண்டிங் நடுக்க சிங்கப்பூர் இருக்குது. பட் சிங்கப்பூர் வந்து ஒன் ஆஃப் த வெரி டெவலப்டு ஏரியா. எல்லாமே கட் அண்ட் ரைட்டாக நடக்கும். பட் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வந்துட்டு நிறைய பேர் இருந்தாலும் ஒரு ஆள் நம்ம அடிக்கிறீங்க பார்த்துருப்போம். அவர் பேர் லீக்வன்னு சொல்லுவாங்க. ஏதாவது வீடியோவில் நம்ம கேட்டிருந்தேன்னா, இஃப் யூ வாண்ட் டு கோ டு சிங்கப்பூர் யூ மஸ்ட் ஹேவ் அயர்ன் இன் யூ அதாவது சொல்லுவார். அந்த வீடியோ எங்கேயாச்சும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு ஞாபகம் வரலாம். ஸோ அவரோட உழைப்பினாலையும் அவருக்கு கூட இருந்தவங்களோட உழைப்பினாலையும் இந்த நாட்டில் கரப்ஷன் ஒன்று கிடையாது. ஸோ எல்லாமே ப்ராப்பராக நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் சிங்கப்பூரை பற்றி. அப்புறம் இங்கே எங்கே போனாலுமே நோ லாட்ரிங்னு போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா தமிழில் எழுதியிருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு 4th அதிகமாக இருக்க மக்கள் வந்துட்டு தமிழ் மக்கள். சரியா, மலேசியாவிலேருந்து இருக்காங்க, சைனீஸ்லேருந்து இருக்காங்க, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு கொஞ்சம் லோக்கல்ஸ் இருக்காங்க, தமிழ்ஸ் அப்புறம் ரொம்ப நிறைய இருக்காங்க. ஸோ எஸ், மலேசியா, சிங்கப்பூர் இங்கெல்லாம் நம்ம ஆட்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ராஃபல் சிங்கப்பூர், ஒன் ஆஃப் த ரொம்ப ஒரு பழமையான ஒரு ஹோட்டல். என்னோடய எக்ஸாக்ட் இயர் தெரியல என்னைக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, பட் சிங்கப்பூரோடைய ஒரு பழைய ஹோட்டல் ப்ளஸ் ராஃபல்ஸோட ஃபஸ்ட் ஹோட்டல்னால் அது இது தான். ஸோ அந்த சிட்டியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ இங்கே உள்ள சிட்டியோட பேரே ராஃபல் சிட்டின்னு வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோ இது இல்லை. இதான் நம்ம தங்கியிருக்க ஹோட்டல், த கால்டன். நல்ல ஹோட்டலாக தான் இருக்குது. எஸ். ஸோ அப்படியே நம்ம பார்த்துட்டு அப்படியே இந்த ஏரியாவில் இருந்து நம்ம கிராஸ் ஆகி நடந்து போகலாம். ஹேங்கோவர் படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. அந்த படத்தில் வந்துட்டு ஆலன்னு அப்புறம் வந்துட்டு வேறு கொஞ்சம் பேர் இந்த பில்டிங்கில் அங்கே மேலே போட்டு மாதிரி இருக்குல்ல, அதுக்கு மேலே தான் வச்சு மீட்டிங் நடத்துவாங்க. அங்கே போகலான்னு நினச்சேன், பட் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மேபி நாளைக்கு காலையில் போக முடியுமான்னு பார்ப்போம். போகிறதுக்கு ஏதாச்சும் என்ட்ரி ஃபீஸ் பே பண்ணணுமான்னு தெரியல. ஸோ அங்கே தான் அது நடந்துச்சு. இதை வந்துட்டு மெரினா பே சாண்ட் ஹோட்டல்னு சொல்லுவாங்க. இங்கே சுற்றி முற்றி பார்க்கும்போது இந்த ஊர் ஆட்களை விடைக்கும் மோஸ்ட்லி நம்ம ஒரு ஆட்கள் இருக்காங்க பாருங்க. நம்ம அழகா வேட்டியை உடுத்துட்டு சும்மா ஸ்டைலாக இருக்காருப்பா. ஒரு அக்கா ஏறாத மேடையில் இருந்து நிலஞ்சாருவான்னு சொல்லிட்டு இதை பாட்டு பாடுறாங்க பேக்கில். கேட்கான்னு தெரியல. You can see here. Oh yeah. The stability. Oh my goodness. So guys, செம கூட்டம் இங்கே. எக்ஸாக்ட் அந்த சிங்கம் துப்பி விடுது பார்த்தீங்களா, அங்கே தான் அக்கா எல்லாம் வினோதமாக ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இங்கே எல்லாம் கையை தூக்கி தண்ணியை பிடிக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே ஜாலியாக நம்மளை அப்படியே நடந்து நல்லா இருக்குதாண்ணா.
எல்லாம் ரொம்ப இளமையான ஆட்களாக இருக்காங்க எல்லாருமே ஃபுல்லாக. உடம்பு சிங்கத்தை பாருங்கள், சின்ன ஸ்டைலாக துப்புன்ருக்கு. கைஸ், நான் அப்படியே ஒரு தெருவில் நடந்து வரேன். இங்கே அப்படியே நம்ம ஊரில் இருக்கிற அதே கோயில், அதே வைப்பு பாட்டுலாம் கேட்குதா உங்களுக்கு? இந்த இருக்குது கோயில் உள்ளாடி, ரொம்ப இதாக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம நடந்து வரும்போது ஃபுல்லாக நம்ம ஒரு கோயில் இருக்கிற மாதிரி விற்றுட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ காய்ஸ், நம்ம இங்கே ஒரு பெரிய ஃபுட் கோர்ட் வந்திருக்கோம். ரொம்ப மேசிவாக, ரொம்ப லைவ்லியாக, கூட்டமாக அலை மோதுது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ நடந்துகிட்ருக்கோம். நம்ம போயிட்டு கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு அப்படிங்க இந்த வாரதான் இப்போ நம்மளுடைய பிளான். காய்ஸ், இங்கே வந்து நம்ம கிரில் மாதிரி ஒன்று பண்ணுறாங்க, சாத்தேஸ்ன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டம். மக்கள் எல்லாருக்குமே ஒரு வங்காள வணக்கம். காலை எழும்பி வெளியே வந்திருக்கோம். Day 2 இன் சிங்கப்பூர். ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது. காலையில் எழும்பின உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தோம். ஸோ லைட்டாக ஜாகிங், அப்புறம் மேபி யோகா, இல்லை கொஞ்சம் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக நம்ம அந்த மெரினா பே சாண்ட் ஹோட்டல் அந்த சைடில் போயிட்டு அப்படியே ஒரு பார்க் ஒன்று இருக்குது. ஆக்சுவலி கார்டன் பை த பேன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு அங்கே என்ன இருக்கான்னு சுற்றி பார்த்துட்டு அங்கே இருந்து நிறைய திரும்ப கிளம்பி ஹோட்டலுக்கு வரணும். இல்லை அந்த சரௌண்டிங்ஸில் கொஞ்சம் இடங்கள்லாம் இருக்குது பார்க்குறதுக்கு. அதையும் பார்த்துட்டு வந்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு திரும்ப துபாய் கிளம்ப வேண்டியதான். ஸோ அதான் என்னோட நம்ம பிளானு. ஸோ லெட்ஸ் see how it's gonna be. அண்ட் அப்படியே நம்ம கரெக்டாக இங்கே இருக்கோம். ஸோ டிராஃபிக் லைட்டு போட்டாங்க. ஸோ நடந்து போகிறோம். ரொம்ப க்ரீனரியா, ரொம்ப அழகாக இருக்குங்க சிங்கப்பூர். நேற்று நைட் நம்ம இங்கே வந்திருந்தோம், சரியான கூட்டம். ஆனால் இப்போது ஆட்கள் எல்லாம் நேரத்துக்கு வந்து அந்த டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே நம்மளுடைய மெர்லைன் பார்க்கில் வந்துட்டு ஒரு கூட்டம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இடத்தோட பேரை படிக்கிற நேரத்துக்கு அதை வந்துட்டு சிங்கத்துக்கு வாயில் தண்ணி வாருன்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு கூகுள் அடித்து பார்த்துட்டேன் என்ன தான் அந்த இடத்துக்கு பேருன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடம் பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு நல்ல ஒரு ப்ராமினென்ட் ஏரியா மாதிரி இருக்குது. டு பி ஹானஸ்ட், அப்படியே விண்டர் டைமில் உட்காந்து சில் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு ப்ளேஸாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஒரு அற்புதமான ரன்னிங் செஷன். அப்படியே நம்ம முன்னாடி அந்த ஒரு பெரிய அந்த ஹோட்டல் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோமா, அது அப்படி திரும்ப இங்கே அங்கே பாருங்க, நம்ம ஒரு குட்டி பயப்புள்ள கிடக்கான். குட்டி போட்டோட குஞ்சாமணி தெரியுதுங்க, காமிச்சார பாருங்க. அழகா இருக்கா குட்டியா. இதாக அங்கே பாருங்க குஞ்சாமணி. ஸோ கைஸ், இன்னும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டரில் 2 கிலோமீட்டர் ஓடிட்டு பசிக்குது. ஸோ வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு சாப்பிட்டாண்டா இருக்கும். அப்புறம் ஃப்ளைட்டுக்கு முன்னாடி அந்த மாலில் லைட்டாக ஒரு சுத்தலை போட்டு தென் பேக் டு துபாய். எங்கே துபாய். ஸோ கைஸ், அப்படி நம்ம ஜாக்கிங் பண்ணி இங்கே சூப்பர் ட்ரீ க்ரோவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்துருக்கோம். இங்கே முன்னாடியே இருக்குது. ஸோ இதுலேயும் நம்ம என்ட்ரி ஆகும்போது தான் நான் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு காமிச்சாரேன். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். அது உங்களுக்கு இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக லைட் ஆச்சுன்னா தெரியுதுன்னு நினைக்கிறேன். பட் அங்கே போய் பக்கத்தில் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். எக்ஸாக்ட்லி நம்ம முன்னாடி இருந்தால் இருக்குது. ஸோ ஐ டோன்ட் நோ உங்களுக்கு அது ப்ராப்பராக தெரியுதான்னு சொல்லிட்டு. பட் இதான் வந்துட்டு அந்த அந்த ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நைட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நமக்கு காலையில் இங்கே வாரனால டிசைட் பண்ணனால காலையில் உள்ள அந்த இதையும் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதுதான் கைஸ் அந்த சூப்பர் ட்ரீ க்ரோவ்.
எதனால இதை சூப்பர் ட்ரீ க்ரோவ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரியல டு பி ஹானஸ்ட். கைஸ் நம்ம அப்படியே நடந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம் சூப்பர் க்ரௌண்ட் ட்ரீ மாதிரி. இங்கே வந்துட்டு கோல்டன் கார்டன் சொல்லி. ஸோ எக்ஸாக்டாக நம்ம கோல்டன் கார்டனில் இருந்து இங்கே பார்த்தோம்னா அதே ட்ரீ அதே கேட்டகரியான இதில் வந்துட்டு கோல்டு கலர் லீவ்ஸ் வர மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே உள்ள மோஸ்ட்லி நிறைய பிளான்ட்ஸ் நிறைய இதில் வந்துட்டு அந்த லைட் க்ரீன் கலர் வர அந்த ஒரு டைப் ஆஃப் இதே நம்ம வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கு. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு பாலம் அப்படிங்க பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. அண்ட் தென் ரன்னிங்கெல்லாம் போகிறதுக்கு டாப் இடங்க இது. இப்படி வேணால் ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி இல்லைன்னா எல்லா இடத்தையும் அப்படியே ருசிச்சிருப்பேன் உட்காந்து. அப்படியே கணக்கு அதில் போய் படுத்திருப்பேங்க சீரியஸாக. வேறு என்ன வேணும்? ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க இந்த இடங்கள். வா அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய கேக்டஸ் மரங்கள்லாம் நிற்குது. அதே வச்சு அழகாக ஃபேன்லாம் போட்டு இங்கே ஒரு டிஃப்ரெண்ட் வைப், கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட் வைப். அதை காட்டிலும் நடக்கும்போது ஒரு மூவிலெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு சீனில் நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. என்ன ஒரு அருமையான ஒரு இடம். ஸோ காய்ஸ் இதோட இந்த பார்க்கில் இருந்து நம்ம வெளியேறுவோம். அப்படியே நம்ம ஜாக் பண்ணியே இங்கே இருந்து நம்ம ஹோட்டலுக்கு சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லெட்ஸ் see what next and we will be back to Dubai pretty soon. ஸோ அப்படியே காய்ஸ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வரோம். என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் ஒரு பன்னு பார்த்தேன் வெள்ளை கலரில் உள்ள ஸ்டஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட டோராயாக்கி மாதிரி இருந்துச்சு. அதான் தெரியல. இப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம். ஸோ காய்ஸ் இன்றைக்கி நம்ம ஒரு 100 வருஷம் பழமையான ஒரு பாரில் இருக்கோம். ஸோ அந்த பார் தான் த லாங் பார் இன் ராஃபெல்ஸ் ஹோட்டல். ஒரு 133 வருஷம் ஓல்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் உள்ள அந்த எனக்கு உண்மை சொல்லணும் அதோட பேரை மறந்துடுச்சு. அந்த இதை வச்சுருக்காங்க நம்ம ஊரில் இருக்கிறது. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா அதுவும் அங்கே கரெக்டாக டிசைனில் வச்சுருக்காங்க. பார்த்தாலே தெரியுது. அப்படி இங்கே வந்துட்டு ஷேக்கர் மிஷினோட வச்சுருக்காங்க. சாப்பிட்டுட்டு தரையிலேயே போட்டுக்கலாம். பீனட்ஸ் சாப்பிட்றாங்க. அது அப்படியே தரையிலேயே போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா 1950s இந்த டைமில் 1940s இந்த டைமில் பொண்ணுங்களுக்கு சிங்கப்பூரில் ட்ரிங்க்ஸ் அலோடு கிடையாது. ஸோ அப்படி இருந்த கேப்பில் ஆட்கள் இங்கே வந்துட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்துட்டு பேர் ஞாபகம் இல்லை. அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு ட்ரிங்க்ஸ் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆள் ரெடி பண்ணது தான் இந்த சிங்கப்பூர் ஸ்விங்க். ஸோ அதை ரெடி பண்ணி எல்லா பொண்ணுங்களும் குடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால இது ஃபேமஸ் இந்த ஒரு பார். இந்த பாரில் ஃபேமஸான ட்ரிங்க் சிங்கப்பூர் ஸ்விங்க். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க பேக்கில். பீனட்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படி தரையில் போட்டு குடிச்சிட்டு இருக்கலாம். ஸோ எஸ் தட்ஸ் இட் லுக் லைக். பழைய ஒரு லுக் இருந்த சேர் எல்லாமே ப்ளஸ் தான். ஸோ கேஸ் இதான் இங்கே உள்ள மெனு. நம்ம என்ன எடுக்க போகிறோம்னா டீடோட்டல் ஸ்லிங். இது அந்த சிங்கப்பூர் ஸ்லிங்கோட நான் ஆல்கஹாலிக் வெர்ஷன். சரியா? ஸோ இதான் லாங் பாரோட மெனு. நம்ம முன்னாடி பீனட்ஸ் வச்சுருக்காங்க. மாதிரி சாப்பிட போகிறோம். கேமராக்கு என்னாச்சு தெரியல. ஸோ எஸ் தட் இஸ் வாட் மீ ஹியர். ஸோ இப்படி தாங்க இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி தரையில் போட்டுடலாம். இதுதான் இங்கே உள்ள ஹைலைட். எண்ட் ஆஃப் த நைட் இங்கே ஒரு 100 கிலோவுக்கு அந்த தோடு மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ மக்களே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு. இந்த ஹாப்பி மேன் சார்பா ரொம்ப நன்றி சொல்கிறேன் நான். ஸோ ஃபைனலி இப்போ நம்ம துபாய் போகிறது டைம் ஆயிடுச்சு. யூனிஃபார்ம் நம்ம போட்டாச்சு. ஸோ இன்னும் ஒரு 7 hours ஃப்ளைட் இருக்கும் சிங்கப்பூர்லேருந்து துபாய்க்கு. போய் லேண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு நல்ல தூக்கத்தை போட வேண்டியதுதான். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, பட் ஐ ஹோப் யூ என்ஜாய் த வீடியோ அண்ட் ஆல்சோ மேக் ஷூர் டு கிவ் மீ சப்ஸ்கிரைப். ரொம்ப இம்பார்ட்டன் உங்கள் சப்போர்ட்டு. ஸோ இன்னும் இந்த சேனலை க்ரோ பண்ணலாம். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணி இன்னும் நம்ம சேனலை க்ரோ பண்ணுறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவேன். அண்ட் தேங்க்யூ வெரி மச் ஃபார் வாட்சிங். Cheers and take care everybody.